உடனடியாக காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக அமைக்க வேண்டும். காவிரி மேலாண்மை அமைக்காத காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய கலவரம் நடக்கிறது. இந்த கலவரத்துக்கு ஒட்டுமொத்த காரணமே மத்திய அரசு தான். கர்நாடக பகுதியிலே தமிழர்களுடைய வாகனங்கள் ஒட்டுமொத்தமாக சூறையாடப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் அவர்களே அந்த கலவரத்தை உண்டு பண்ணி உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் ரவுடித்தனத்தை செய்கிறார்கள். ஆகவே மத்திய அரசாங்கம் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி காங்கிரஸ் அரசை கலைக்க வேண்டும். கர்நாடகாவுடைய காங்கிரஸ் அரசை கலைக்க வேண்டும். அங்கு வாழக்கூடிய தமிழர்களுக்கு மத்திய அரசு உரிய வகையிலே பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழரசு சார்பு நடத்திட்டு இருக்கோம். அங்கே நடைபெறிய கலவரம் மீண்டும் நடைபெறுமே ஆனால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தமிழர் தேசிய நடத்தும். ஏனென்றால் அங்கு கலவரம் செய்வதே அந்த அரசே படிக்கிறது. ஆகவே மத்திய அரசு கர்நாடக அரசின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக மத்திய அரசு அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.